வெற்றிலை கஷாயம் செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு சாஸ்பான் வச்சுருக்கேங்க. இதில் 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலாக இது வந்து ஒரு ஆளுக்கு ஆகிற மாதிரி இன்றைக்கி நான் செய்கிறேங்க இந்த வெற்றிலை கஷாயம். அதனால நான் வந்து 1/2 லிட்டர் அளவுக்கு 500 ml அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். வெற்றிலை கஷாயம் செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு வெத்தலை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பனங்கற்கண்டு, சுக்கு, ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு பட்டை, ஏலக்காய், லவங்கம், ஒரு துண்டளவுக்கு இஞ்சி, சீரகம், மிளகு, இவ்வளோதாங்க நம்ம வெற்றிலை கஷாயம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ வந்து வெத்தலை பாருங்கள், அந்த காம்பு பகுதியை கிள்ளிட்டு மீதி இருக்கக்கூடிய வெத்தலை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு வெத்தலை ஆட் பண்ணிக்கிறேங்க. லவங்கம், ஒரு சின்ன துண்டளவுக்கு பட்டை ஆட் பண்ணிக்கிறேன். ஏலக்காய், ஒரு ஏலக்காய் உடைச்சி சேர்த்துக்கிறேங்க. சுக்கு, மிளகு, ஒரு 10 மிளகு நான் ஆட் பண்ணிக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இஞ்சி வந்து இந்த மாதிரி நான் தட்டி சேர்த்துக்கிறேங்க. இப்போது இதில் சேர்த்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சளி, இருமல் இந்த மாதிரி வர்றது இல்லாமல் தடுக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் தான். சுக்குலாம் வந்து நம்ம சளியை சரி பண்ணக்கூடிய, சளியிலிருந்து நம்மளை நிவர்த்தி பண்ணக்கூடிய நிறைய சத்துக்கள் வந்து இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி, இந்த கஷாயம் வந்து இந்த வெற்றிலை கஷாயம் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்குங்க. இந்த கொரோனா பீரியடில் நம்ம டெய்லியும் இதே மாதிரி ஒவ்வொரு டம்ளர் குடித்தோம் அப்படின்னா நம்ம ஹெல்த்துக்கு வந்து ரொம்பவே நல்லது. கொரோனா நமக்கெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் 2 நாளுக்கு ஒருக்க 3 நாளைக்கு ஒருக்க இதில் ஒரு டம்ளர் குடித்தோன்னா நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். பாருங்கள், இப்போ வந்து கஷாயத்துக்கு நம்ம வச்ச தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாங்க. பனங்கற்கண்டு தான் ரொம்ப நல்லது, அதனால் பனங்கற்கண்டு தான் சேர்த்துக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணிடலான்னா லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 1/2 மணி நேரம் இல்லைனா ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் இந்த தண்ணி வந்து அப்படியே பாதி அளவு ஆகணுங்க. நம்ம ஊற்றினா 1/2 லிட்டர் வந்து 1/4 லிட்டர் இல்லைன்னா 200 ml வரைக்கும் ஆகணும். ஸோ நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா மீடியம் ஃப்ளேம் இல்லைனா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை வந்து கொதிக்க விட்டுறலாம். பாதி அளவு ஆனதுக்கப்புறமா உங்களுக்கு நான் காட்டுறேங்க. பாருங்கள், வெற்றிலை கஷாயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து நம்ம ஊற்றின 2 டம்ளர், அதாவது 1/2 லிட்டர் தண்ணி வந்து பாதி அளவுக்கு வந்துடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கு அப்புறமா மிதமான சூட்டில் தான் குடிக்கணும். இப்படியே கொதிக்க குடிக்கக்கூடாது. மிதமான சூட்டில் நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம வடிகட்டிக்கலாங்க. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் நான் வந்து வடிகட்டிக்கிறேங்க. இப்போ வந்து நம்ம வடிகட்டியாச்சு. இப்போ இது வந்து சூடு ஆறட்டுங்க. சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம குடிச்சிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் கரூர் கிச்சன் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.